ஹாய் ஹலோ வெல்கம் டு பீம் விவசாயம் 07. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பக்ரீத் செலிப்ரேஷன் லாக்டவுன் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் பக்ரீத்தோட ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஏன் முன்னாடி ஒரே ஒருத்தன் தான் ஏ சக்தி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னா தொடுகைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயின்னு இருக்கோம். நான் வந்து தொழுகை முடிச்சு வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பிரியாணி ரெசிபி வேணும்னா என் சேனலில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள்.